ஓகே. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க வித்யாஸ் சார் பேசுகிறேன். இதனோட இன்ட்ரோ வீடியோ. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த சேனலில் நான் இனிமேல் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். அதாவது யூடியூப்பில் வீடியோ எப்படி அப்லோட் பண்ண போகிறோம், ஃபுல்லாக எங்கள் ஊரை பற்றி. எங்கள் ஊரில் வயக்காடு, அப்புறம் ஆறு ஒன்று இருக்குது, அப்புறம் தோப்பு, அப்புறம் இந்த வாழை மரம், தென்னை மரம், புளியா மரம், அப்புறம் என்ன மரம் இருக்குது எல்லா மரத்தை பற்றி காமிக்க போகிறோம். அப்புறம் எங்கள் நடந்த நினைவுகள். நான் நினைவுகளை சேமிக்கிற ஒரு களம் தானே. யூடியூப்பில் வந்து நமக்கு நமக்கு சாதகமாக பயன்படுத்தினா ஜாலியாக இருக்கும். நினைவுகளை சேமிக்கிற ஒரு களம் அப்படிங்கிறது யூடியூப்பை பயன்படுத்திக்குவோம். அப்புறம் என்னென்னா, இன்ட்ரோ வீடியோ உங்களோட ஆதரவு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ போய் மறக்காமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி அப்டேட் வீடியோ நாங்கள் போடுறோம். கிளிலாம் கத்துது, அந்த கிளியும் ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறாங்க. நம்ம ஹை குவாலிட்டி கேமரா அந்த இந்த கேமரா கிளாரிட்டிலாம் காமிக்கிறேன். அந்த கிளியை ஒரு நாள் காமிக்கிறேன். கத்திக்கிட்டே தான் இருக்குது கிளி. அப்புறம் வேற என்ன, ஆறு, மணல், தோப்பு, வயக்காடு, அப்புறம் கடலும் ரொம்ப தூரமாக இருக்குது. அப்புறம் எல்லாம் பற்றி காமிக்கிறேன். எப்போதும் சொல்லுவாங்கள்ல, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் ஆச்சு அதுவும் பண்ணிடுங்க. எப்போதும் உங்கள் ஆதரவு இல்லாமல் பண்ண முடியாது. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. சொல்ல மறந்துட்டேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை 14, சித்திரை 1, ஏப்ரல் 14 அன்னைக்கு நம்ம சேனலை தொடங்குகிறோம். இன்ட்ரோ வீடியோ. கீப் சப்போர்ட் அஸ் ஆல்.